மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை எந்த வேலையும் நடக்காம அப்படியே இருக்குன்னு எதிர்க்கட்சிங்கெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் கட்டமா எல்என்டி நிறுவனம் கட்டுமான பணிகள் எல்லாம் தொடங்கியிருக்காங்க. இன்னும் 33 மாசத்துல பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஹாஸ்பிட்டல்ல திறந்து வச்சு பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போறாங்க. திருமங்கலத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ரயில்வே மேம்பாலம் பணிகள் முழு வீச்சோட நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அது மக்கள் பயனுக்கு கொண்டு வரப்படும். கள்ளிக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் இல்லாதனால அந்த சாலையை கிராஸ் பண்ற நிறைய மக்கள் உயிரிழந்திருக்காங்க. 10 வருஷமா இங்க இருந்த எம்பி எந்த முயற்சியும் பண்ணல. நான் நிச்சயமாக அந்த மேம்பாலம் கட்டுறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பேன்.